இப்போ இந்த எலக்ட்ரிக் கிட்டலோடைய ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதோடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் கிட்டல். மாடல் வந்து ரேபிட். கெப்பாசிட்டி வந்து 1.5 லிட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. கலர் வந்து பிளாக் கலர் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 220லேருந்து 240 வோல்ட் வரைக்கும் இருக்குது. 50 ஹர்ட்ஸ். வாட்ஸ் வந்து 1500. வெயிட் வந்து 0.985 kg அப்ராக்சிமேட்லி. நெட் குவான்டிட்டி வந்து 1 யூனிட் இருக்கும். அப்புறம் பேக்கிங் டைமென்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து 1499 வந்து ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. பட் வந்து நான் வாங்கின ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் போக எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 799க்கு வாங்கியிருக்கேன். ப்ளஸ் அதோட வந்து சேர்ந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாட்டர் பாட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. 750 ml ரெட் கலர் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இயர் ஆஃப் மேனுஃபேக்சரிங் வந்து ஜனவரி 2023 இந்த இயர் தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம ப்ராடக்ட் வந்து எப்படி இருக்குன்னு வந்து நம்ம பார்க்கலாம். இதுதான் இந்த ப்ராடக்ட். இந்த ப்ராடக்டில் வந்து ஆன் ஆஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் ஆன் ஆஃபு. அதுக்கப்புறம் வந்து இங்கே லைட் எரியும் போல். பட்டர்ஃப்ளை பிராண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இது ப்ரெஸ் பண்ணி இது ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. பண்ணிவிட்டு இது வந்து இப்படி டைட்டாக வச்சா இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதோடு சேர்ந்து நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாட்டர் பாட்டில் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. 750 ml. அதுவும் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதை இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.